என்னடா? ஒண்ணுமில்ல, கண்ணுல தூசி விழ பாக்குது. ஏமா உனக்கு என்ன எங்களை மாதிரி சாதாரண கண்ணா? வெள்ளி கண்ணு, அதுவும் 1000 கண்ணு, அதுல போய் தூசி எப்படி விழும்? விழணும்னு விதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும்? சரி சரி, பரமபதம் பாதையில நிக்குது. 4 1 2 3 4. அதான் என்னது இது? உன்னை கொத்த வேண்டிய பாம்பு சர்றன்னு கீழே இறங்கிடுச்சு. அம்மாடியோ, அது பாம்பு இல்ல, நல்லா பாரு, ஏணி. இது பாம்புதான். நீ மந்திரம் போட்டு ஏணி ஆக்கிட்ட. இப்படி அழுகு நீ ஆட்டம் ஆடினா நான் ஆட்டத்துக்கே வரமாட்டேன் போ. சரி சரி, கோவப்படாத, விளையாட்டு தானேன்னு கொஞ்சம் விளையாடு பார்த்தேன். மறுபடியும் ஏணிய பாம்பாக்கிட்டா போச்சு.